வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக சுண்டல் ரெசிபி பண்ணலாம். ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம். நெய்வேத்தியம் ஒரு பிரசாதம் நீங்கள் இப்படி கூட செய்யலாம். சுண்டலை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறி இந்த மாதிரி இருக்குது. பவுல் அளவுக்கு சுண்டல் வந்து நான் ஊற போட்டேன், சரிங்களா? இந்த சுண்டல் ஊறின சுண்டலை எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது கூட 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கிளாஸ் தண்ணி சேர்த்தா நல்லா வந்து சுண்டல் ஃபுல்லாக முழுகிடும். வேகிறதுக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து க்ளோஸ் பண்ணி விசில் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 4 விசில் விட்டுடுங்க. நல்லா சாஃப்டாக வேகட்டும். விசில் விட்டதுக்கப்புறமா குக்கரோட ஸ்டீம் போனதுக்கப்புறமா குக்கரை சேஃபாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சுண்டல் வந்து நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடுச்சு. ஸோ நம்ம வந்து வடிகட்டி வச்சு வடிக்க போகிறோம். இந்த மாதிரி என்கிட்ட ஸ்ட்ரெயினர் இது எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. ஸோ இதில் தான் நான் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ சுண்டலெல்லாம் மேலே வந்துடும். அந்த எக்ஸஸ் வாட்டர் வந்து நமக்கு தேவைப்படாது. தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு மாங்காவை சீவி வச்சுருக்கேன், டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 மூடி துருவின தேங்காய், ஒரு சின்ன கேரட்டை துருவி வச்சுருக்கேன், கொத்தமல்லியை நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்பெஷல் மசாலா: கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகா. இது 3ஐயும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஓப்பன் பண்ணாமல் அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. நம்ம வதக்கும் போது சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகையும் உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். சும்மா டப்புன்னு ஒரு 2 நிமிஷம் ஆகும். அதனால் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெடித்ததுக்கப்புறமா 3 காஞ்ச மிளகா நறுக்கி வச்சுருக்கதை இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மசாலா தான் சீக்ரெட் மசாலா அண்ட் ஸ்பெஷல் மசாலா. செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா வந்து வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை ஸ்மெல்லெல்லாம் போயிடுவாங்க. வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக செம்மையாக இருக்கும். ஸோ பெருங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போது அந்த சாம்பார் மசாலா, மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. செய்யும் போது தீயை சிம்மில் வச்சு செய்யுங்க. ரொம்ப கம்மியாக வச்சு செய்யுங்க. அப்போ தான் கரிஞ்சிடாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது வேக வச்ச சுண்டலை உள்ளே சேர்த்துக்கோங்க. சும்மா இந்த பக்கமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் பெரட்டி எடுங்க. சூப்பராக இருக்கும். சுண்டலில் நல்லா இந்த மசாலா வந்து கோட் ஆகணும். நல்லா எல்லா இடத்துலையும் கலரணும். கலந்ததுக்கு அப்புறமா சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அந்த மசாலாவில் இன்னுமே வந்து நல்லா பைண்ட் ஆகி இந்த சுண்டலோட நல்லா கலந்து வரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கலந்து விட்டதுக்கப்புறமா துருவின தேங்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. தேங்காய் தாங்க அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து தேங்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து துருவின கேரட்டை வந்து மேலே வந்து அப்படியே மலைச்சாரல் போல் தூவி விட போகிறேன். அழகாக தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா துருவின மாங்காய் வந்து தூவி விட்டுக்க போகிறேன். அதுவுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாலட் மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தலைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அப்படியே சுட சுட சுண்டலை உங்கள் வீட்டு விநாயகருக்கு படைச்சு நீங்களும் வந்து சாப்பிடுங்க. இந்த ரெசிபி விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லை, நீங்கள் அடிக்கடி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். பூஜா டைம் இல்லாத டைமில் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்து வதக்கி பாருங்கள். இன்னுமே டேஸ்ட் அசத்தலாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி இன் அட்வான்ஸ். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் அண்ட் மனமார்ந்த நன்றி. பாய்.